குமாரட்டம், நான் தான் கூர்மை பேசுகிறேன். ஏ மனிதா, உரக்க கூறுகிறேன் என் வேதனைக்கு. காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்றவை என் இயற்கை படைப்புகளாகும். நான் பசுமையாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறந்த வாழ்வை தர முடியும். மனிதா, உனக்கு நான் சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு தருகிறேன். எனது சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். மனிதா, உன்னால் எனது நீர், நிலம், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றன. மரத்தை வெட்டி என்னை சூடாக்கினாய், காட்டை அழித்து கட்டடங்கள் கட்டினாய், ரசாயனங்களால் மண் வளத்தை கெடுத்தாய், தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்கள் புகையினால் காற்றை மாசுபடுத்தினாய், கழிவை கலந்து நீரை மாசுபடுத்தினாய். உன் செயல்கள் தாங்க முடியவில்லை. நானும் ஏதேதோ அவதாரம் எடுத்தேன். புயலாக, பூகம்பமாக, வெள்ளமாக உருவெடுத்தேன். ஆனாலும் நீ அதை பொருட்படுத்தாமல் உன் செயல்களை தொடங்கினாய். மரத்தை வெட்டினோம், பூமியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்தோம், மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டு ஓயவில்லை, நிலத்தில் மாசோட்டத்தை ஏற்படுத்தி விட்டோம். அதனால் இயற்கை மாசடைந்து விட்டது. சுவர் இருந்தால்தான் சித்திரம், சுற்றுப்புற தூய்மையாக இருந்தால்தான் நம் வாழ்வு பத்திரம். பிளாஸ்டிக் பையை கைப்போம், துணிப்பையை தூக்க தயங்க வேண்டாம். மனிதா, உலகம் செழித்திட, உன் சந்ததிகள் வாழ இனியாவது திருந்து மனித வளம் காக்க இயற்கை வளம் பேணும் மரக்கன்றுகளை நட்டு நான் மழை பெறுகிறேன். நீர்நிலைகளில் குப்பை கொட்டாதே, நெகிழியை ஒழித்திடு, நிலத்தை மாசு செய்யாதே, என்னை வெப்பமாக்காமல் பசுமையே காத்திடு. ஒன்றை மட்டும் நிழலில் கொள்ளுங்கள், உயிர் சூழ்ந்த ஒரே கோர் நான் மட்டுமே, என் வளம் மட்டுமே மனிதர்களை வாழ வைக்கும். நான் இல்லையே உயிர்கள் இல்லை, நீங்களும் இல்லை. நான் நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்தால்தான் உன் சந்ததியினர் பயிற்சியுடனும் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். எனவே இந்த பூமியை காக்க அனைவரும் கைகோர்ப்போம். என்னை வாழ விடுங்கள்.